ஹலோ எவரிவன், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இருமல் சளிக்கு ஒரு நல்ல ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமெடியை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஃபாலோ பண்ணலாங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேனும் மிளகும் எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தையாக இருந்தாங்கன்னா கொஞ்சமாக மிளகு எடுத்துக்கோங்க, தேன் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகுல நல்ல காரம் இருக்கிறனால. இதே பெரியவங்களாக இருந்தாங்கன்னா தேனுமே அதிகமாக எடுத்துக்கிறதுல தவறில்லை, ஆனால் மிளகு அதிகமாக எடுத்துக்கோங்க. அண்டு மிளகை இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு கொஞ்சம் இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நரன்னு இருந்தால் போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு மிளகு பவுடராக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மிளகை போட்டு நம்ம பண்ணும்பொழுது தான் அது சளி இரும்பலுக்கு நல்லாவே கேட்கும். ஓகே, குழந்தைன்னு சொன்னோம். எத்தனை வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 4 இல்லைனா 5 வயசு குழந்தைங்கள்லேருந்து நம்ம இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பெரியவங்க வரைக்குமே இந்த மருந்தை நம்ம கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே கேட்கும். ஸோ இந்த மாதிரி நரன்னு எடுத்துக்கோங்க. இது பெரியவங்களுக்கு. இதுவே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆக்கிக்கோங்க. ஏன்னா அவங்க அதை மென்று சாப்பிட முடியாது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆக்கிக்கோங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த தேனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே பார்த்திங்கன்னா காலையில் ஒரு தடவையும் ஈவினிங் ஒரு தடவையும் நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு சுடு தண்ணி ஒரு டம்ளர் குடிங்க. ஸோ உங்களுக்கு இரும்பல் இருந்தாலும் சளி இருந்தாலும் 2 நாளில் க்யூர் ஆகிடும். அண்ட் ஆல்சோ பெரியவங்க சாப்பிடும்பொழுது இதை மென்று சாப்பிடுங்க. ஸோ மென்று சாப்பிடும்பொழுது அதோடைய காரம் சாறு நல்லா உள்ளே இறங்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்கள் தொண்டையில் இருக்க கரகரப்பு எல்லாமே போயிடும். இரும்பலுமே நமக்கு ஏற்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.